saying, there was light. கடவுள் வாயிலிருந்து அந்த ஒளி உண்டாகுக என்ற வாக்கு புறப்பட்ட பிறகுதான் ஒளி உண்டாயிற்று இல்லைங்களா? Now please listen to this. The words that I am speaking to you, the words that I am speaking to you, நான் உங்களோடு இப்போது பகிர்ந்து கொண்டிருக்கிற இந்த வார்த்தைகள், this word is entering your ears and then entering your heart. உங்களுடைய காதுகள் வழியாக உங்களுடைய இதயத்திற்கு செல்லுகிறது. So my words spoken to you, my brother's words spoken to you are entering from outside inside. நாம் பேசுகிற இந்த வார்த்தைகள் செவி வழியாக வெளியிலிருந்து உள்ளே போய் உங்களுடைய உள்ளத்தில் தங்குகிறது. But there is a difference between I and this brother hearing our own words. நானோ அல்லது இந்த சகோதரரோ நாங்கள் பேசுகிற அந்த வார்த்தையை நாங்கள் கேட்கிறதுக்கும் நீங்க கேட்கறதுக்கும் ஒரு வேறுபாடு உண்டு. I am hearing my words inside out. He is hearing his words inside out. நான் சொல்லுகிற வார்த்தையை முதலில் உள்ளேயும் அதுக்கப்புறம் வெளியுமா நான் கேட்கிறேன். Praise the Lord. So words coming out of your mouth, you hear inside out. Words that you hear different people speaking to you, you hear outside in. அப்போ நீங்க பேசுற வார்த்தை உங்களுக்கு உள்ள இருந்து புறப்பட்டு வெளியே வருகிறது. ஆனால் மற்றவர்கள் பேச நீங்கள் கேட்கிற வார்த்தைகள் வெளியிலிருந்து உட்புகுந்து உள்ள தங்குகிறது. Praise the Lord. Hallelujah. Hallelujah. So when God said, God heard his own words. கடவுள் தன்னுடைய வார்த்தையை சொன்னபோது அவர் பேசிய அந்த வார்த்தையை அவரே கேட்டார். Correct? கரெக்டா? Now you are hearing my words. நான் பேசுறது உங்க காது வழியா உங்களுக்கு கேக்குது. So you are hearing outside inside. வெளியிலிருந்து காது வழியா உள்ள போற வார்த்தை நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க இப்ப. But the power of God moves when your ears hear inside out. ஆனால் இறை வார்த்தை நீங்க பேசும்போது அது உங்களுக்கு உள்ள இருந்து வெளியே வந்து நீங்க கேக்குறீங்க. And that is why we make you open your mouth and speak the word so that your ears begin to hear inside out. ஆகவே தான் நீங்க வாய் திறந்து நாங்க சொல்லி தருகிற வார்த்தைகளை நீங்கள் பேசும்போது உங்க வாயிலிருந்து பேசும்போது உங்களுக்கு உள்ளிருந்து புறப்பட்டு வெளியே உங்களுக்கு கேக்குது. So your future is decided by what you are hearing inside out. ஆகவே உங்களுக்கு நிகழ போகிற காரியங்கள் நீங்க உங்கள் உள்ளத்தில் உணர்ந்து சொல்லி வெளியே கேட்கிற வார்த்தைகளை பொறுத்து அமையும். God has designed man in such a way that when he begins to hear inside out for a long time, he begins to believe, and what he believes begins to happen in his life. மனிதனை உருவாக்கிய போது கடவுள் எப்படி உருவாக்கி இருக்கிறான்னா, அவனுக்குள்ள இருந்து பேசப்படுகிற வார்த்தைகளை தொடர்ந்து அவன் கேட்டுக்கொண்டிருக்கும் போது அவன் அதை நம்பி அதிலே வளர்கிறான். Did you understand? புரியுதா? Now that brother came to me during the lunch break. ஒருத்தர் வந்து ஒரு சகோதரர் இடைவெளியில் வந்து என்கிட்ட பேசினாரு. உணவு He has met with an accident. அவருக்கு ஒரு விபத்து நேர்ந்து விட்டது. So his hand got operated. அவருடைய கைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. Now when his hand got operated, the sister came and said that he has got a lot of fear. அந்த சகோதரருக்கு ஆபரேஷன் முடிந்த பிறகு அவருடைய சகோதரி வந்து சொன்னாங்க அவருக்கு நிறைய பயம் இருக்குன்னு சொன்னாங்க. Correct? Sit down. Now how did he get this fear? எங்கிருந்து இந்த பயம் அவருக்கு வந்தது? எங்கிருந்து வந்தது? அவங்க சகோதரி. Okay, let me ask you, how does fear come? எப்படி பயம் வருது நமக்குள்ள? Okay, let me tell you a story. Let's say we are all watching a movie. நாம எல்லாரும் ஒரு சினிமா பார்த்துட்டு இருக்கோம்னு வெச்சுக்கங்க. Okay? And the story goes like this. அப்படி கதை இப்படி நடக்குது. A young girl is in the bathroom washing clothes. ஒரு பெண் அங்க குளியல் அறையில துணியை துவைத்துக் கொண்டிருக்கிறார். And the water is going from the clothes. அந்த துணியிலிருந்து அந்த தண்ணி வெளியேறிட்டு இருக்குது. The soap water is going. அந்த சோப்போட கலந்த தண்ணி வெளியேறிட்டு இருக்கு. It's going in through the drain.
அது அப்படியே சாக்கடை வழியா வெளியே போகுது. And she's busy washing and she's singing. அவங்க பாட்டு பாடிக்கிட்டே துணி துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. And there is suddenly dum dum dandy chat thunders. பின்னால இருந்து என்னமோ சத்தம் கேக்குது இந்த மாதிரி டா டூன்னு. I just did dum dum, some of them shook. Okay, now there is lightning, there is thunder. இப்ப மின்னல் அடிக்கும்போது இடி சத்தமும் கேக்குது. The window is going count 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 count. ஜன்னல்லாம் அப்படியே முன்னால பின்னால அடிச்சுக்குது. Did you say the lid moves by itself? அந்த திறப்பு தானே திறந்து கொள்ளுகிறது. இன்னொரு சத்தத்தோட. English? Tamil? இஷ்ங்கிறது என்ன மொழி? தமிழா இங்கிலீஷா? Praise the Lord. Okay. Praise the now Lord. she is looking at the lid move by itself and she is smiling. அந்த மூடியை திறக்கிறத பார்த்து அந்த பொண்ணு சிரிச்சுக்கிறா. And from inside comes a hand out. அங்க இருந்து ஒரு கை மேல வருது. You saw that movie. Isn't it comedy? அதை பார்த்தீங்கன்னா அந்த சினிமா பார்த்தீங்களா? அது வந்து வேடிக்கையா இருக்கு. Isn't it comedy? அது வேடிக்கையா இருக்குமா? Okay, you saw that and you came home. சரி, அதை பார்த்துட்டு நீங்க வீட்டுக்கு வந்துட்டீங்க. Now it is 8 o'clock at night and you have gone to have bath. 8 மணி இப்ப ராத்திரி நீங்க துவைக்க போறீங்க பாத்ரூமுக்கு. Now where do you think will you look? எங்க பாப்பீங்க முதல்ல? Correct, to the shower lid. ஷவர்ல இருக்க பாப்பீங்களா? அங்கே பாப்பீங்க. You look at that lid. எங்க பாப்பீங்க? அந்த சாக்கடையில இருக்க மூடியா பாப்பீங்க. And you will have one of the longest bath in the bathroom because you're waiting for the lid to open. நீங்க வந்து இந்த பாத்ரூம்ல நிறைய நேரம் செலவிடுவீங்க. ஏன்னா அதே போல இந்த மூடி திறக்குதான்னு பார்க்கிறதுக்காக. Because when the hand comes up you can shake hand. Hello, praise God. What are you doing inside? அந்த கை வெளிய வருதா, அந்த கையை பிடிச்சு நம்ம குலுக்க முடியுமான்னு பார்க்கிறதுக்காக நீங்க வெயிட் பண்ணுவீங்க. So you will have a longest bath, isn't it? அப்போ நீங்க ரொம்ப நேரம் பாத்ரூம்ல செலவிடுவீங்க. அப்படியா? Mummy will start wondering why today my daughter took a dry clean bath and came out. அம்மா நினைப்பாங்க என்ன உள்ள போயிட்டு குளிக்காம வந்துட்டா பொண்ணுன்னு நினைப்பாங்க. Normally baby takes half an hour, today she came out in 5 minutes. முதல்ல போனா அவ்வளோ நேரம் ஆகும் பாத்ரூம் விட்டு வெளியே வரதுக்கு, இப்போ என்ன போன உடனே வெளியே ஓடியாந்துட்டான்னு நினைப்பாங்க. Now why is the baby coming out so quickly? ஏன் அவ்வளோ சீக்கிரமா அவங்க வந்து பாத்ரூம் விட்டு ஓடியாந்துடுறாங்க? How did the fear come? எங்க இருந்து வந்தது அந்த பயம்? With what she saw. என்ன பார்த்தாலோ அது நினைவில் இருப்பது. What you hear. காது வழியா நம்ம கேட்கறத கொண்டு. What you sense. நாம உணர்வதை கொண்டு. Brings fear. இதெல்லாம் தான் பயமா மாறுது. Praise God. So fear comes by hearing and hearing the words contradicting to the word of God. பயம் என்பது இறை வார்த்தைக்கு எதிரான சத்தங்களை வார்த்தைகளை கேட்டு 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 நமக்குள்ள பயம் வந்து விடுகிறது. How does faith come? Faith comes by hearing and hearing God's word. எப்படி விசுவாசம் நமக்குள் வருகிறது? தொடர்ந்து இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருப்பதால் நமக்குள் விசுவாசம் வருகிறது. During the lunch break I met one sister, nun. Are you there? Who wanted to be healed of chikungunya? Are you there or have you gone home? ஒரு அருட் சகோதரியை நான் பார்த்தேன் அந்த உணவு இடைவேளையில சிக்கன் குனியா நல்லாகணும்னு வந்திருக்காங்க. அவங்க இருக்காங்களா இங்க? Don't tempt me. இருக்காங்களா? My attention will be going there. இருக்காங்க. She's there. Yeah, sit down. I want you to listen to this and the chikungunya goes out of your body. நீங்க இத கேளுங்க, உங்க சிக்கன் குனியா ஓடி போயிடும். Please watch this, sister. கவனிங்க சிஸ்டர். Watch this. If I am hearing words contradicting to the word of God, I get fear. இறை வார்த்தைக்கு எதிரான வார்த்தைகளை நான் கேட்கும் போதெல்லாம் எனக்குள் பயம் வருகிறது. Now when this boy got fear, what is he doing the whole day? இந்த சிறுவனுக்கு பயம் வந்தபோது அந்த நாள் முழுவதும் அவர் என்ன செஞ்சிட்டு இருந்திருப்பாரு? What do you think he's thinking? என்ன அவர் நினைச்சிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறீங்க? Okay, let's ask the doctors. இப்போ டாக்டர்ங்களை கேட்றுவோம். There are 3 doctors. 3 டாக்டர்ங்க இருக்காங்க. Oh, there is 4. 4 பேர் இருக்காங்க. Praise the Lord. Praise the Lord. Okay, doctor, let's say I am your patient. நான் உங்க நோயாளின்னு நினைச்சுக்கங்க டாக்டர். And by mistake, okay, my blood the test tube, the label got exchanged and I got somebody else's report. தவறுதலாக என்னுடைய ரத்தத்தின் மேல ஒட்டியிருந்த அடையாள சீட்டு மாறி இன்னும் வேற யாருடைய ரத்தத்துக்கோ மாறி. And you give me my report saying you are suffering from blood cancer.
பார்த்து உங்களுக்கு பிளட் கேன்சர் வந்துருச்சுன்னு சொல்றீங்க. I am actually having no blood cancer, but because the report got exchanged, I got blood cancer only on the report. எனக்கு உண்மையில பிளட் கேன்சர் கிடையாது. ஆனா பிளட் கேன்சர் இருக்கிற ரத்தத்தினுடைய அடையாள சீட்டு மாற்றத்தினால எனக்கு பிளட் கேன்சர்னு ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. Correct? So when you give me the report, what will be my state? இந்த ரிப்போர்ட் கொடுத்த உடனே எனக்கு என்ன ஆகும்? Now I am asking the doctors because they get so many bad reports and they have to tell the patient. So supposing you give a report like that, what will the patient do? இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் வாங்கி பார்த்துட்டு அந்த பேஷண்ட் என்ன பண்ணுவாரு? Oh, that means they will keep on dancing and celebrate. Oh, this is a different doctor. இவர் வேற மாதிரி டாக்டரா இருக்காரு. அந்த இத படிச்ச உடனே அவர் தூங்கவே மாட்டாருன்றாரு. This doctor says that person will not go to sleep, will celebrate and dance because that person is going home early. அவங்க வீட்டுக்கு சீக்கிரமா போய் அப்படியே டான்ஸ் ஆடி சந்தோஷப்படுவாங்கன்னு அவர் சொல்றாரு. What about you, doctor? நீங்க என்ன சொல்றீங்க டாக்டர்? They will be shocked. Okay. What about you, doctor? நீங்க என்ன சொல்றீங்க டாக்டர்? You are also doctor? Oh, they will fail. What about you, doctor? What about this side, doctor? Come on, tell me. என்ன ஆகும் அந்த பேஷண்ட்டுக்கு சொல்லுங்க டாக்டர். Why are you looking She behind? speaks only English. Okay, the best part is one doctor is looking behind to see another doctor. She forgot that she is a doctor. Yeah, doctor, what will you say? The same thing will be going in his mind. Praise God. What about you, doctor? Yeah. So after 1 week when you meet the patient, will the patient be healthy or unhealthy? ஒரு வாரம் கழிச்சு அதே பேஷண்ட்டை நம்ம பார்க்கும்போது அவர் நல்ல ஆரோக்கியமா மகிழ்ச்சியா இருப்பாரா இல்ல எப்படி இருப்பாரு? What about the doctor behind? Will the patient be healthy or unhealthy? By now the patient has to take pressure tablets, diabetes pressure, sleeping tablets, all tablets. இதுக்குள்ள அவர் எல்லா வகையான மருந்துகளையும் சாப்பிட்டு எப்படி இருப்பார் அவரு? Now the test report was wrong, but there was nothing wrong with me. But when I begin to think, everything goes wrong inside of me. அந்த மருத்துவ பரிசோதனையில அதான் பிரச்சனை வந்ததே தவிர எனக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா எனக்கு கொடுக்கப்பட்ட பரிசோதனை சீட்டு நோயாளி என்ற சீட்டு என்றதனால எனக்குள்ள பிரச்சனைகள் தொடங்கி விடுகிறது. Praise the Lord. Most of the time these doctors when they give a report they give words like this. You are suffering with chopo kato topati. டாக்டர் இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும்போது நம்ம காதுலயே வாயிலே நுழையாத கஸ்ஸா முஸ்ஸான்னு எதையாவது ஒன்று சொல்லி வைக்கிறாங்க. Yeah, good. The names of those sicknesses are so big, the spellings are so long, you don't even understand. அது என்னன்னு தெரியாது, அந்த பேரை படிச்சும் பார்க்க முடியாது, வாயிலே நுழையாத வார்த்தைகளா எழுதி கொடுத்துறாங்க டாக்டருங்க. So the doctor might say you are suffering from chapu kiti2. அந்த டாக்டர் சொல்றாரு நீங்க உங்களுக்கு கீக்கு காக்கான்னு ஒரு நோய் வந்திருக்குன்னு சொல்றாங்க. True translation. Praise the Lord. Praise the Lord. Now when the doctor explains to you that is only common cold, what do you say for common cold in your medical terms? சாதாரண சளி தான் பிடிச்சிருக்கு. Big medical term will be there. See. Say. Rhinitic is synaptic to bending. So many things, such a big name for common cold. ஒரு வெறும் சளி மூக்கு சளி பிடிச்சதுக்கு rhinitis, sinusitis, andesitis, indesitisனு ஏதோ ஒரு வாயில நுழையாத சொல்லிடுறாங்க. You are a nurse or what by profession? நீங்க என்ன மெடிக்கல்? Why are you getting annoyed? ஏன் கோபம் வருது உங்களுக்கு? Praise the Lord. Hallelujah. Hallelujah. But when a person is said you are suffering from rhinitis, sinusitis, the person will be looking like this. இதெல்லாம் சொல்லும்போது அந்த ஆளுக்கு என்னமோ உலகத்தில் இல்லாத வந்த மாதிரி இப்படி பார்த்துக்கிட்டு இருப்பாரு. Because the person doesn't understand. ஏன்னா அவருக்கு புரியல அது. But if the same doctor says you are suffering from cancer, ஆனா அதே டாக்டர் உங்களுக்கு கேன்சர் வந்துருச்சுங்கன்னு சொன்னா நீங்க அப்பவே மூச்சு போன மாதிரி ஆயிடுவீங்க. Because you understand cancer. ஏன்னா கேன்சர் என்ற கொடிய நோய் உயிர்கொல்லின்னு உங்களுக்கு தெரியும். Because cancer talks to you and says I've come to kill you. கேன்சர் என்ற அந்த சொல் உங்களிடம் உன்னை ஒளிச்சுக்கட்ட வந்திருக்கான்னு சொல்லும். Because cancer tells you I am so big that God cannot heal you. நான் அவ்வளவு பெரிய நோய் தெரியுமா, கடவுளால கூட ஒன்னும் செய்ய முடியாது அப்படின்னு கேன்சர்ங்கிற அந்த சொல் சொல்லும்.
Then you go on the internet and you check what is cancer, and by the time you have finished reading all that, you are at least 50% okay. Now you are 80% gone. முதல்ல இதெல்லாம் இந்த மருத்துவ நூல்கள்லாம் என்ன சொல்லுதுன்னு இன்டர்நெட்ல போய் பார்த்து அது என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால நீங்க ஏதோ கொஞ்சம் நோயா இருந்தவங்க முக்காவாசி நோயாளியா மாறி போயிடுவீங்க. Praise the Lord. Praise the Lord. Now all that you read brought fear into you. இது எல்லாம் எங்க வந்தது? நமக்குள்ள போன காரியங்களால வந்தது. Just as a person keeps on meditating again and again and again things which are negative and brings fear into his life, the same way the same person, when he starts meditating God's word again and again and again, brings the faith of God, brings the life of God, brings the healing of God in his system. ஒரு ஆள் தனக்கு எதிராக இருக்கிற நோயை பற்றியோ பயத்தை பற்றியோ தொடர்ந்து சிந்தித்து கொண்டே இருக்கும்போது எப்படி அவன் நோயாளியாக மாறி விடுகிறானோ, அதே போல நாம் கடவுளுடைய வாழ்வு தரும் வார்த்தையை சிந்தித்து சிந்தித்து தியானித்து நம்முடையதாக்கி கொள்ளும் போது நாம் நோய் நீங்க பெறுகிறோம்.